ஹலோ நண்பா, வெல்கம் பேக் டு கேமிங் லெஜெண்ட்ஸ். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம கூட விளையாடுறாரு. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு ப்ரூஃபும் காமிக்கிறேன். இதோ பாருங்கள். இதோ பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்ம சப்ஸ்கிரைபரு. இவங்க கூட தான் நம்ம விளையாட போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ரவுண்டு என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு பக் ஆயிடுச்சாட்டிருக்கு. அவன் ஃபஸ்ட் ரவுண்டு ஜெயிச்சிட்டான்னு வருது நம்ம சப்ஸ்கிரைபரு, எப்படின்னு தெரில. சரி, ஓகே, நம்ம இந்த ரவுண்ட்லேருந்து ஜெயிச்சிடலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரூல்ஸ் எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லிட்டேன். இப்போ ஒழுங்காக விளையாடுவார். பார்த்திங்கன்னா அவரும் க்ளூவால் போட்டு வராரு, நம்மளும் க்ளூவால் போட்டு போகிறோம். எந்த பக்கம் வருவாரோ பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபரும் ஆனால் சூப்பராக விளையாண்டார் இந்த மேட்ச்சு. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பக்கா அவருக்கு பக்கான்னு தெரில. M187 அவனுக்கு ஒன் பஞ்ச் மேன் ஸ்கின்னு. அந்த நெருப்பே நம்மளுக்கு தெரியல, எப்படின்னு தெரில. என்ன ஆச்சு, பக்கா இல்லை கான்ஃபிக் ஃபைல்னா தெரில. நாம் ஆனால் கான்ஃபிக் ஃபைல் போடலை. சரி, ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் இங்கே உட்காந்து பெப்பரை பேன் மெடிக்கல் சுற்றிட்டு இருந்தார். அடிச்சிடலான்னு பார்த்தா க்ளூவால் போட்டார். சரி, ஓகே, வாங்க தம்பி போட்டு தரலாம். பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் பண்ணிட்டோம். அந்த பக்கம் ஓடிடுவாருன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்துட்டார். இப்போ நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, அவருக்கு அந்த நெருப்பு மாதிரி வரும்ல ஒன் பஞ்ச் மேன் ஸ்கின்ல, அது காணோம். நம்மளுக்கு பக்கா அவருக்கு பக்கா அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு மேட்ச்சு எப்படி அவர் ஜெயிச்சான்னு தெரில. சரி, ஓகே, நாமளும் ஃபஸ்ட் ரவுண்டு ஜெயிச்சாச்சு. சரி, ஓகே, இதெல்லாம் நல்லா தான் பண்ணுவோம், பார்ப்போம். இன்னாயா நடக்குதுங்க. இது பக்கு ஃபயரா ஃப்ரீ ஃபயரா அதுவும் தெரில. ஓகே, விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நாமளும் க்ளூவால் போட்டு ஓடுகிறோம், அவரும் க்ளூவால் போட்டு வருகிறார். என்ன நடக்குது பார்ப்போம். சரி, ஏதாச்சும் ஹெட்ஷாட்டாக அடிக்கலான்னு பார்த்தா போன வீடியோ மாதிரி ஹெட்ஷாட்டும் விட மாட்டேன்ட்டுச்சு. இன்னும் போட்டு தாட்டிட்டு அமுத்தி பிடிச்சா. சார், என்னங்க சார் இப்படி அழுத்தி பிடிக்கிறீங்க? ஐயோ, அழுத்தி பிடிச்சிட்டாரு. சரி, ஓகே, பரவாயில்ல. அழுத்தி பிடிக்கிறதெல்லாம் ரூல்ஸில் தப்புன்னெலாம் சொல்ல முடியாது. அழுத்தி பிடிச்சாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம தெரியாதனமோ இந்த கன் எடுத்துக்கிட்டோம். ஷார்ட் ரேஞ்சு கன் எடுக்க மறந்துட்டோமே. ஐயோ, நமக்கு மூளை குழம்பி போச்சு, என்ன பண்ணுறது. இந்த கண்ணை வச்சு ஷார்ட் ரேஞ்சில் என்னத்தை கிழிக்க முடியும்? ஒன்றத்தையும் பண்ண முடியாது. இந்த மேட்ச் ஜெயிப்போனான்னு தெரில, தோற்றுருவேன் தான் நினைக்கிறேன், பார்ப்போம். இந்த கண்ணை வச்சா ராங் ரேஞ்சில் மட்டும்தான் அடிக்க முடியும், ஷார்ட் ரேஞ்சில் அடிக்கிறது கஷ்டம். பார்க்கலாம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எங்கே போயிட்டாருன்னே தெரில. அவனும் தேடிட்டு காணாமல் போயிட்டார் சப்ஸ்கிரைபரு. பார்த்தீங்கன்னா நீங்களும் என் கூட விளையாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஐடியா அந்த மாதிரி டைப் பண்ணி விட்ருங்க. நான் அவளும் விளையாடலாம் மண்ணு சசான். சரி, ஓகே, சப்ஸ்கிரைபர் தம்பி எங்கேப்பா இருக்கிற? உங்களுக்கு ஒன்று விஷயம் சொல்லணும். நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் ஒரே வயசு தான். ஓட்ட மெடிக்கல் மிராக்கிள். பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரும் நானும் ஒரே வயசு தான், 2 பேரும் 8th. ஓகே, தெரியாமல் கை வேறு செட்டிங்ஸில் பட்டு விட்டுருச்சு. இப்போ நம்ம மறுபடியும் சென்சிட்டிவிட்டிலாம் மாதிரி பிடிச்சி ஃபுல் பண்ணி விட்டோம். இப்போ தம்பி சப்ஸ்கிரைபரு எங்கே போயிட்டப்பா? யோ, இங்கே ஏன் போயிட்ட? காணாமே. நானும் தேடுறேன். இங்கே கீழே ஆஃப்லைன் போயிட்டாரா? இல்லையே, ஆஃப்லைனும் போகலையே. தம்பி எங்கேப்பா போய் தொலைஞ்ச? உம்மா மேலே குளூவால் போட்டு நின்றுட்டு இருக்கிறான்டா. ஐயோ, எங்கிருந்து அடிக்கிற? தம்பி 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 போட்டு தள்ளிட்டாப்ல. சரி, யாரா அவர் அமௌண்ட் போடுறாரு? வாடா ஓத்தரலாம் தம்பி. சப்ஸ்கிரைபர் தம்பி வாங்க தம்பி, பார்த்துக்கலாம். நாம் க்ளூவால் எடுத்துட்டு மேக் அழுத்தலாமா வேணாம்? சரி, MP40 எடுத்து அழுத்தி பிடிச்சிடலாம். நாமளும் அழுத்தி பிடி பூயடி ஃபார்மேட்டு தான். நம்ம பழக்க தோசத்தில் கிளாஸ் கார்டு எல்லாருமே 2 க்ளூவால் தெரியாமல் எடுத்துட்டேன். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இங்கெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஆனால் மேட்ச்சில் ப்ராக்டிஸு ஐயோ, மேக்ஸில் திட்டா க்ளூவெல்லாம் போடவே முடியல. நீங்களும் நிறைய தடவை பண்ணியிருப்பீங்க. நம்ம லாபிலலாம் பண்ணுவோம். ஆனால் எனிமி கிட்ட வந்தானா எக்ஸாம் ஹாலில் என்ன தான் படிச்சுட்டு போனாலும் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போனதுக்கப்புறம் மறந்துற மாதிரி இதுவும் அப்படியே ஆயிடுச்சு. அதுக்குள்ளே தம்பி சாரு சப்ஸ்கிரைபர் போட்டு சாத்தி விட்டாப்புல. அதே மாதிரி அழுத்தி பிடிச்சிட்டாரு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுங்க, பார்த்துக்கலாம். நானும் வெடிக்க பேசுகிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்துருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னடா நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்களா? இப்போ தானே சொன்னேன்.
என்னன்னு சொன்னா, ஐயோ வாய் குளருது. சரி ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். ஐயோ போச்சு, வாய் குளருது. தம்பி போட்டு தள்ளிட்டாப்புல. சரி ஒரு விஷயம் சொல்லணும், ஏன் சொல்கிறா அப்படின்னு கேட்குறீங்களா? தான் சொல்கிற பாருங்க. நாமளும் லாபி இந்த மாதிரி இதில் வந்து நாமளும் ஒன் டேப் படிக்கிற மாதிரிலாம் சிட்டப் க்ளூவெல்லாம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஆனால் எனிமி கிட்ட வந்துட்டா கை நடுங்குதோ வாய் நடுங்குதோ ஒன்றுமே வராது. பெப்பரப்பேன் நின்று அடி வாங்கி செத்துருவோம். அதே மாதிரி தான் எக்ஸாம் வழி. இன்னாதான் படிச்சுட்டு போனாலும் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போனோன்னு எல்லாம் மறந்து போயிடும். அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்திங்கன்னா, நம்ம இங்கெல்லாம் க்ளூவல் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறோம், போய் விளையாடுறப்ப ப்ராக்டிஸ் பண்ண முடியும். விளையாடுறப்ப தானாக கையெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சதுக்கு இப்போல்லாம் போட மாட்டோம். அந்த மாதிரி உங்களுக்கும் நடந்திருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அதுவும் இல்லாமல் நம்மளாம் சின்ன யூடியூபர். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாமளும் கொஞ்சமாச்சும் வளர முடியும். ஸோ பார்த்திங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் அங்கே வந்துட்டார். ஃபெய்த்து க்ளூவால் போட்டு ஓடி வராரு. நான் தம்பி ஓடி வராப்புல நம்மளை அடிக்கிறது. சுற்றி வரான் தமிழ் ஓடு. ஹெட்ஷாட்டு. டேய் என்னடா ஹெட்ஷாட்டு காமிக்கல? சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். நாமளும் மஷ்ரூம் தின்னுட்டு ரிப்பேர் கிட்ட நம்ம சப்ஸ்கிரைபர் அடித்து வச்சுட்டெல்லாம் கிழிச்சு விட்டா. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இது ஹெல்மெட்டே காணுமா, அப்புறம் தலை பிச்சுக்கும். பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டையும் சரி பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 9 க்ளூவல் இருக்குது, 2 கிரனேட். தம்பி சப்ஸ்கிரைபர் என்னப்பா கிரனேட்லாம் போட்டு வச்சிருக்கிற? ஓ மை காட், நம்ம கொலை முயற்சி பண்ணுறாப்புல. கிரனேட்லாம் போடக்கூடாதுன்னு முன்னாடியே சொல்லிட்டேன், தெரில தம்பி தெரியாமல் போட்டார். ஆனால் மேட்ச் ஃபுல்லாக ஒரு கிரனேடே போடல. ஸோ பரவாயில்ல. நான் சார் இங்கே வராப்ப வாங்க தம்பி, சீக்கிரம் வாங்க தம்பி. இங்கேங்க சார் வரீங்க? அவர் அந்த பக்கம் வராரு. சரி தெரிஞ்சு அடிச்சிடலாம் சார், கண்டிப்பாக சுற்றி வருவார். பார்த்திங்கன்னா இப்போயும் நல்லா தெரியும் நமக்கு. அவர் ஒன் பஞ்ச் மேன் ஸ்கின்னு தெரியவே இல்லை, எப்படின்னு தெரில. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு பக்கா அவருக்கு கான்ஃபிக் ஃபைலாக தெரில. பார்த்தீங்கன்னா அவள் தலைமையில ஏறி அடிச்சுட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா சாருக்கு டேமேஜே இல்லை. என்னடா ஒரு அதிசயம். டேய் இதெல்லாம் என்னடா சாகாமல் இருக்கு இன்னும்? பார்த்தீங்கன்னா பக்கு ஃபயரு. ஐயோ கரேனா நாம் ஜெயிக்கக்கூடாதுன்னு சதி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது? பார்த்தீங்கன்னா இத்தனை அடி வாங்கிட்டோம் இன்னும் சாகாமல் இருக்கான். ஏய் பாரா, ரவுண்டு க்ளூவால் போட்டு மெடிக்கி சுற்றிட்டு இருக்காரு. நாங்களும் மேலே போய் உள்ளே குதிச்சிடலான்னு தான் பார்த்தேன். ரூல்ஸ் நாங்களாம் முன்னாடியே சொல்லிக்கிட்டோம். என்ன ரூல்ஸ்னால் க்ளூவால் அடிக்கக்கூடாது, க்ளூவால்குள்ளேயும் போகக்கூடாது ரவுண்ட் க்ளூவால் போட்டிருக்கப்ப. அதனால் இது தம்பிக்கு வந்து க்ளூவால் எடுத்தனே அடிச்சு போடலான்ட்டு இப்போ உட்காந்துட்டு இருக்கிறேன். இந்த பக்கம் உடைக்கிறாரோ க்ளூவால், இன்னும் இந்த பக்கம் க்ளூவில் உடைக்கிறாரு. கூடு இன்னவே சாக மாட்டேங்கிறான். யோ என்னையா கேம் இது? போச்சு, நம்மளை லாக் பண்ணி விட்டான். டேய் இது ஒன்று செட்டிங்ஸ்குள்ளே ஆனால் போயிட்டு போச்சு, நம்மளை போட்டு தள்ள போகிறாரு. அப்போடா போட்டு தெரியாச்சு. எஸ் டன்னுக்கு டுண்டும் போடு. ரவுண்டு 8. பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் லீடிங்கில் இருக்காப்புல. நாமளும் என்ன பண்ணுறது, சப்ஸ்கிரைபர் லீடிங் போயிட்டாரு. நம்ம எப்படி நாள் ஜெயிக்கணும். ஸோ மறுபடியும் ஒரு ரிப்பேர் கிட்லாம் போட்டு பெஸ்ட்டெல்லாம் கீழ்ச்சி விட்டாப்புல. அதனால் நம்ம மருந்து சுற்றிக்கிட்டோம். காசு வேறு அதிகமாக இல்லை. இன்னும் நமக்கு 11 க்ளோவல் இருக்குது. வா 11 க்ளோவல் வச்சு எதுவும் பண்ண முடியாது, ஒரு க்ளோவல் இருந்தாலே போதும். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சு யூஸ் பண்ண வேண்டியதான். இன்னும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு. நீங்களும் விளாடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்டில் ஐ ஆம் யுவர் சப்ஸ்கிரைபர்னு உங்கள் யூஐடியும் போடுங்க. நாமளும் ரூம் மேட்ச் விளாட்லாம். ஸோ கவலைப்படாதீங்க, நீங்களும் விளாட்லாம் கூட. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாமளும் ஒன்று சீசன் விளாட்லாம். சரி பார்த்தீங்கன்னா நம்ம அவர் அங்கே வராரு. குதிச்சாடுறோம். டே என்னடா சாகவே மாட்டேங்கிறான். டே அப்போடா இப்போலாம் டபுள் ஷாட்க்கு என்னாச்சுன்னு தெரில. 4 ஷாட் அடித்ததுக்கப்புறம் தான் என்னடா அது. சரி ஓகே, 4க்கு 4 வந்தாச்சு. காசு அக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ நம்ம எதை வாங்குறதுனே தெரில. பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சூப்பராக அழுத்தி முடிக்கிற
வேற லெவல் தலைவா. சமுத்தி புடி பூயாடி தான் ஏன் தலைவா. அந்த அழுத்தி புடி வேற லெவல் அழுத்தி பிடிக்கிறாரு. ஐயோ நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. எம்பி வச்சு அழுத்தி பிடிப்பாரு பாருங்க. ஐயோ நானே மிரண்டுட்டேன், என்னடா இப்படி அழுத்தி பிடிக்கிறாருன்னு. பார்த்தீங்களா நம்மளுக்குள்ள வேலை போட்டு ஓடிக்கிட்டே இருப்பான். வாயா சீக்கிரம். எங்க தம்பி போறீங்க? ஏய் எங்காயா போன? யோ சப்ஸ்கிரைபரு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம்தான் இருக்கிறாரு. ஓய் நில்லையா? யோ யோ போச்சு அடிக்கிறோம். தம்பி தம்பி சார் சார் வரேன் வரேன் வரேன். பார்த்தீங்கன்னா நாமளும் சுற்றி போய் ஓடி பிடி விளையாடு. ஓ அழுத்தி பிடிச்சிட்டான்டா. யோ யாரையா நீ இப்படி அழுத்தி பிடிச்சிட்டான்? 35 HP தான் ஒரே புல்லட்டில் அடித்து முடிச்சிருக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மள அழுத்தி பிடிச்சிட்டாரு. ஓ மை காட், நம்ம வீடு லீடிங் போயிட்டாங்க. அப்படின்னா நம்ம M10 வேறு என்ன பண்ணலாம்? சார் ரொம்ப அழுத்தி பிடிக்கிறதுனால 2 ஷார்ட் ரேஞ்ச் வச்சு மாற்றிக்கலாம். நம்ம M187 எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கன்னை மாற்றி மாற்றி அடிச்சிட வேண்டியதான். இவர் அழுத்தி பிடிக்கிற ஸ்பீடுக்கு இது ரீலோடாக அடுத்து அழுத்தி பிடிச்சிட்டா முடிச்சு விட்ருவாரு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு M187 2 புல்லட் அடிச்சுட்டு M10 மாற்றி அடிச்சிருவோம். இந்த பிளான் ஒர்க் ஆகும்ன்ட்டு நம்பிட்டு போகிறேன். ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதோ தெரில, வாங்க போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம விவோ M10லாம் வாங்கி வச்சுருக்கோம், ஆனால் யூஸே பண்ணுறதில்ல. நான் இந்த க்ளூவால் பின்னாடி இருப்பாருன்னு நினச்சா தம்பி சுற்றி வந்து மேலேருந்து அடிக்கிறாரு. ஐயோ நாமளும் வந்தால் எமோட்டட் ஷாட்லாம் அடிக்கலான்னு ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி மேலே வந்துட்டாப்புல. ஓகே வாங்க தம்பி. என்ன தம்பி நீங்கள்? வராரு வராரு ஐயா வராரு, சுற்றி வராரு. வாங்க தம்பி வாங்க தம்பி. கூடு கூடு. ஐயோ போச்சு அழுத்தி பிடிக்கிறாரட்டே. கூடு போடா. M10 அடிச்சாச்சுடா. என்னடா ஆனால் M10 கில் ஃபீல்டு வரலன்னு தானே கேட்குறீங்க. நம்ம M10 என்ன ஃபஸ்ட் லெவல்லே வச்சுருக்கோம், அதனால தான் வரல. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளால் டைமண்ட் டாப் அப் பண்ணுறது இல்லை. ஸோ அதனால தான் ஒருத்தினா நான் MP40 எடுத்தாச்சு. 1500 காயின்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிப்பேர் கிட்டாக வாங்கி வச்சுக்கோ. நம்மள அடிக்கடி வெஸ்ட்டை கீழ்ச்சி விட்றாப்புல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாமளும் ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகே 5க்கு 5ன்னு இருக்கோம். இந்த மேட்ச் ஜெயிப்போனா மாட்டோனா கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் எலக்ட்ரிக்கு சாரி மாஸ் எலக்ட்ரிக்கு அந்த இடத்துல தான் போட்டிருக்காங்க. சரி அழுத்தி புடி ஊயாடி தம்பி வாப்பா. இந்த பக்கம் மறுபடியும் சுற்றி வராரு. கூடு கூடு எத்துவா. வாங்க தம்பி. என்ன தம்பி நீங்கள்? எஸ் எப்படியோ ஜெயிச்சாச்சு. மேட்ச் பாயிண்ட்டு கரெக்டாக இந்த இடத்துல கட்டூலிஸால் தான் போன ரூம் மேட்ச்லேயும் விட்டாங்க. கடைசியில் வேறு லெவலில் 1 டேப் அடித்து முடிச்சிட்டோம். ஸ்வீட் விக்ட்ரி. அந்த மாதிரி தான் இந்த மேட்சும் கடைசி ரவுண்டு எப்படியாச்சும் 1 டேப் அடித்து ஸ்வீட் விக்ட்ரியாக முடிச்சு விட்டுடலாம், நல்ல எண்டிங் அப்படின்ட்டு நாமளும் போய் வுட் பேக்கெல்லாம் எடுப்போம். அடித்தானா தெரியலையே. அதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாமளும் க்ளோவல் போட்டு 1 டேப் படிப்பண்டா வாடா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கிறோம். எப்படியாச்சும் 1 டேப் படிப்பண்டா வாடா தம்பி 1 டேப் அடிக்கிற தம்பி. நான் அவரும் அந்த பக்கம் வந்துட்டாரு. வீட்டு க்ளோவல் போட்டு வர்றாரு. 1 டேப் அடிக்கிறேன் போடு. 1 டேப் வேற லெவல் பூயா அடிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பட்டா